ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம். இது உங்கள் மலர்ஸ் கிச்சன் சேனல். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டிலையே கற்பூரவள்ளி செடிங்க. இது வச்சு இன்றைக்கி கற்பூரவள்ளி துளசி வச்சு இன்றைக்கி ஒரு கஷாயம் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பாருங்கள், நல்லா தலை நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. இது கற்பூரவள்ளி செடிங்க. இங்கே பாருங்கள், நல்லா துளசி செடி பாருங்கள், நம்ம வீட்டிலே இருக்கிற துளசி செடி. இதை வச்சு நம்ம ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். கற்பூரவள்ளி துளசியும் வச்சு கஷாயம் பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள், நல்லா வீட்டில் தலைன்னு இருக்குது பாருங்கள் துளசி செடி. ஹலோ, ஹாய், நான் உங்கள் மலர் பேசுகிறேன். வெல்கம். இது வந்து துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை, மிளகு, சீரகம். இதை வச்சு நம்ம இன்றைக்கி சளிக்கு நல்ல மருந்து ஒன்று தயார் பண்ண போகிறோம். பாருங்கள். அடுத்து சொன்ன பொருளை வச்சு நம்ம கஷாயம் தயார் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதால் 3 கப்பு தண்ணி ஊற்ற போகிறோங்க. மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு மிளகு வந்து 1 ஸ்பூன், சின்ன டீஸ்பூனால் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் நெல் சீரகம், 1 வெத்தலைங்க, 1 வெத்தலை போட்டுக்கணும். நம்ம நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. அடுத்தது கற்பூரவள்ளிங்க, ஒரு 5 தழைங்க. ஒரு 5 தழையை நம்ம இதில் பிச்சு போட்டுக்க போகிறோம். இதில் பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் துளசி பாருங்கள், கொஞ்சம் துளசியும் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கொதிக்க விடணுங்க. நம்ம துளசி போட்டுட்டோம், கற்பூரவள்ளி போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம், சீரகம் போட்டிருக்கோம். இது எல்லாமே நல்லா கொதிக்கணுங்க. பாருங்க, நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம இந்த துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை, மிளகு, சீரகம் இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அதனோட வாசனையே சமாதானம் நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த வாசனை வரும்போது பாருங்கள், நல்லா அந்த துளசி வாசனை, கற்பூரவள்ளி வாசனை எல்லாமே ஒரு மாதிரியாக நல்லா இருக்கும் வாசனை. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து நம்ம பாட்டி வச்சு கொடுத்த கஷாயம் தான் இது. நம்ம இப்போ கொஞ்ச நாளாக இதெல்லாம் மறந்துட்டோம். இதெல்லாம் வந்து மலர் கிச்சன்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு மறுபடியும் இதை ஞாபகப்படுத்துகிறேன். நம்ம இதெல்லாம் போட்டு குடிக்க வைக்கிறதுனால என்ன நன்மைன்னா, நம்ம உடம்புல வந்து சளி இருக்காது. சளி இல்லாமல் நம்ம உடம்பை நம்ம நல்லா வச்சுக்கலாம். இது வாரத்தில் 2 முறை குடிக்கணுங்க. வாரத்தில் 2 முறை குடிக்கும் போது நமக்கு சளின்றது கொஞ்சம் இல்லாமல் போகும். அதனால் வந்து நம்ம இதெல்லாம் வந்து ஞாபகமாக வச்சு நம்ம பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும், 2 ஸ்பூன் அதுதான் கொடுக்கணும். அது வந்து நல்லா வடிகட்டிட்டு அதுக்கு பிறகு நான் அதை சொல்கிறேங்க. நல்லா கொச்சிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்க போகிறோம். ஃபில்டர் இந்த மாதிரி ஃபில்டரில் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இப்போ இதில் இந்த கப்பில் அரை கப்பு நம்ம வந்து பெரியவங்க குடிக்கலாங்க. பெரியவங்க வந்து அரை கப்பு குடிக்கலாம், ஒன்றும் பண்ணாது. சளி நல்லா கேட்கும். இரும்பல் சளி இருக்கிறவங்க இந்த மாதிரி அரை கப்பு வாரத்தில் 2 நாள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்கணுங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த டீஸ்பூனால் 2 டீஸ்பூன் பசங்களுக்கு கொடுக்கலாங்க. நம்ம 6 மாதத்துக்கு மேலே இருக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி 2 டீஸ்பூன் கொடுக்கலாம். நல்லா சளி முறிஞ்சி வந்துடும், நல்லா சளி வெளியே வந்துடும். ஆனால் வந்து இதை வந்து வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா நம்ம துளசி, கற்பூரவள்ளி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்துக்கிட்டதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.